வணக்கம். இன்றைக்கி என்ன வீடியோ பற்றி பார்க்க போகிறோம்னா, பைப் எப்படி ஒட்டுறதுன்னு சொல்ல போகிறேன். நான் ஆல்ரெடி ஒரு வீடியோவில் போட்டிருப்பேன். போர் பைப் ஹோல்ஸ் வந்துருச்சு, அதை எப்படி பேக் பண்ணுறதுன்னு காமிச்சிருப்பேன். அந்த வேலை எதுக்குன்னா, எமர்ஜென்சிக்கு மேலாப்பில் குழி பெருசாக நோண்டாமல் மேலேயே ஒட்டுறதுக்கான மெத்தடு. அதுவும் சூப்பராக ஒட்டும். ஒவ்வொரு வேலையிலும் ஒவ்வொரு வழிமுறைகள் இருக்கும், நிறையா மெத்தட் இருக்கும். நான் காமிச்சது ஒரு வழி தான். இப்போ இதில் இன்னும் 2 முறை இருக்குது. நான் அதை இப்போ ஒட்டுறது ஃப்ரீ கப்ளிங் செஞ்சு ஒட்ட போகிறேன். நான் ஒருத்தர் கமெண்டில் கேட்டிருந்தாங்க, லாங் கப்ளிங் போடலாம்னு கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக இந்த வீடியோ லாங் கப்ளிங் எப்படி செஞ்சு ஒட்டுறதுன்னு காட்ட போகிறேன். நான் இப்போ பைப்பை தேவையான அளவுக்கு அளவு எடுத்துக்கிட்டு 1/2 அடிக்கு ஃப்ரீ கப்ளிங் செஞ்சுக்கிட்டு ஹீட் பண்ணி ஃப்ரண்ட்டில் தள்ளி இழுத்து ஒட்டுறது தான் இதோட மெத்தட். நான் எப்படி வீடியோவில் காமிச்சிருப்பேன். அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக புரியும். மார்க் பண்ணிட்டு பண்ணுறது. என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் கம்மியாக உள்ளவங்களுக்கு நாலேஜ் ஐடியாஸ் என்னோட அதிகமாக இருக்கும். அதே போல் என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் அதிகமாக உள்ளவங்களோட எனக்கு நாலேஜ் ஐடியாஸ் அதிகமாக இருக்கும். அதனால் யாருக்கு என்ன வருமோ அதை தான் பண்ண முடியும். எனக்கு என்ன வருதோ அதான் நான் பண்ணுறேன். இந்த மாதிரி முக்கியமான பயனுள்ள வீடியோஸ் நிறைய எடுத்து போகிறேன். தெரியாதவங்க பயன்படுத்திக்கோங்க, தெரிஞ்சவங்க சாதாரணமாக எடுத்துக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் அண்ட் ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.